ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நேச்சர் வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்ச கிஃப்ட் தான். இது நேர்லேருந்து எடுத்த விளாக் தான். ஃப்ரிட்ஜ் எல்லாமே காலியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே வந்து வெளியே இருக்க பாருங்கள். இதை பார்த்தா வந்து கண்டிப்பாக தலை சுற்றிடும். அந்த மாதிரி தான் எனக்கு நேற்று இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. மேலே இருக்கிற ஏரியா ஒர்க் ஆகுது, பட் கீழே இருக்கிற போர்ஷன் வந்து ஒர்க் ஆகல. ஐ மீன் கூலிங் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரிப்பேர் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. மாவு யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து அதில் இம்பார்ட்டன்ஸ் தெரியும். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து போயிடுச்சு. இது வந்து என்னென்னா, இட்லி பொடிக்காக நான் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த முறை வந்து நான் வெள்ளை எள்ளையும் சேர்த்துருந்தேன். பூண்டு, வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை, அப்புறம் மீதி நம்ம எப்பவும் சேர்க்குறது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம். அவ்வளோதான், இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு.